மீட்டி கையில் எடுத்தான். 8ஓட 8 நாள் மையதுதான் சேகரித்தான். 8 நாளா மை சேகரித்து வீட்டுக்காருக்கு கொண்டாந்து அவ கேட்டா, ஏட்டி தாய் கிழவி மைய அரைச்சிட்டா. இவ்விதமாக இருக்கும் போது செங்கோட்டை கேளு, என்ன செய்யணும்? உன் புருஷனுக்கு இந்த பழக்கம் இருக்கா? கிடையாது. அந்த பழக்கம்லாம் கிடையாது. பொடி போடுவாரா? போட மாட்டாரு. கிடையாது. தண்ணி அடிக்க மாட்டாரா? நல்ல மனுஷால அடிக்க மாட்டாரு. பீடி கிடையாது. சோழியே கிடையாது. என்னதான் வெத்தலை தாம்பளம் தான் போடுவார். வெத்தலை பாக்கு தான் போடுவார். அப்படியா? ஆமா. ஆட்டும் வெத்தலையில மைய தடவை சுண்ணாம்பு தடவு மைய தடவி வாயில வச்சிரு. என் அண்ணே மை டப்பி எடுத்து ஓரமா வச்சிருக்கான். ஆமா. மை டப்பி ஓரமா இருக்கு. மை டப்பிய ஓரமா வச்சுக்கிட்டு வீட்டுக்காரு சாப்பிட உட்கார்ந்தவருக்கு சாப்பாடு முடிச்ச உடனே வெத்தலை எடுத்து ஆமா சுண்ணாம்ப தடவும் போது திரும்பி பார்த்துட்டாருன்னா நம்மளை ஒத்தே அறையில கீழே கொண்டு விடுவாரு. சோழிய முடிச்சிருவாரு. ஒரு பாட்டு பாடி இவரை மயக்கணும். அதான கேட்டேன். இவரை மயக்கிருமா? பாட்டு பாடணுமோ? இவர் மயக்கிருமா? பாட்டு பாடுவோம். கொட்டாவாக்கு கொழுந்து வெத்தலை சிப்பி சுண்ணாம்பு சுண்ணாம்பு. கொட்டாவாக்கு கொழுந்து வெத்தலை சிப்பி சுண்ணாம்பு சுண்ணாம்பு. மச்சான் சிப்பி சுண்ணாம்பு சுண்ணாம்பு. வாயும் புத்தரும் பார்த்து போடுங்க சிப்பி சுண்ணாம்பு. வாயு புத்தரும் பார்த்து போடுங்க சிப்பி சுண்ணாம்பு. கொட்டாவாக்கு கொழுந்து வெத்தலை சிப்பி சுண்ணாம்பு. மச்சான் சிப்பி சுண்ணாம்பு. பார்த்து போடுங்க நாக்கு புத்தரும் சிப்பி சுண்ணாம்பு. நீங்க பார்த்து போடுங்க நாக்கு புத்தரும் சிப்பி சுண்ணாம்பு. மச்சான் காஞ்ச வெத்தலை களிப்பாக்கு சிப்பி சுண்ணாம்பு சுண்ணாம்பு. காஞ்ச வெத்தலை களிப்பாக்கு சிப்பி சுண்ணாம்பு சுண்ணாம்பு. மச்சான் சிப்பி சுண்ணாம்பு சுண்ணாம்பு. பார்த்து போடுங்க வாயு புத்துரு சிப்பி சுண்ணாம்பு. நீங்க பார்த்து போடுங்க வாயும் புத்துரு சிப்பி சுண்ணாம்பு. பாக்கு கொழுந்து வெத்தலை சிப்பி சுண்ணாம்பு. சிப்பி சுண்ணாம்பு. பார்த்து போடுங்க நாக்கு புத்துரும் சிப்பி சுண்ணாம்பு. நீங்க பார்த்து போடுங்க நாக்கு புத்துரும் சிப்பி சுண்ணாம்பு. பச்சை பாக்கு பழுப்பு வெத்தலை சிப்பி சுண்ணாம்பு சுண்ணாம்பு. ஏத்தான் ஏத்தான் என்ன பச்சை பாக்கு பழுப்பு வெத்தலை சிப்பி சுண்ணாம்பு மச்சான் சிப்பி சுண்ணாம்பு. வாயு புத்திரம் பார்த்து போடுங்க சிப்பி சுண்ணாம்பு. நீங்க வாயு புத்திரம் பார்த்து போடுங்க சிப்பி சுண்ணாம்பு. பாக்கு பழுப்பு வெத்தலை சிப்பி சுண்ணாம்பு சுண்ணாம்பு. பார்த்து போடுங்க நாக்கு புத்திரம் சிப்பி சுண்ணாம்பு. பார்த்து போடுங்க நாக்கு புத்திரம் சிப்பி சுண்ணாம்பு. அப்போ அம்மைய தடவுதாளே மங்கை என்னும் நாச்சியாரோ வெத்தியிலையில் மை தடவி மாணிக்க வாசம் பிள்ளைக்குத்தான் கொடுப்பாளா கொடுப்பாளோ. மையுடைய வேகமானது தலைக்கு ஏறியது. அப்போ மயங்கி விழுந்தாரே மாணிக்க வாசகம் பிள்ளையவர். அப்பா அப்பா சின்ன நம்பி சின்ன நம்பி ஐயா ஏன் இப்படி கோவத்துல நிக்கவே மாட்டுக்கானே? சின்ன நம்பி சண்டையா? உங்க அப்பா உன்னை கூப்பிடான்னா போப்பா உள்ள போ. மாணிக்க வாசம் பிள்ளைக்கு மயக்கம். ஆமா. அப்ப சொல்லுதா, ஏயா ஐயா பிள்ளை மக்கள் அப்பாவுக்கு திருக்கி இவனை போனோம்னு சொன்னீங்கள, இவனை அனுப்பி வைங்கோ. சின்ன தம்பி சின்ன நம்பி கிளம்பு கிளம்பப்பா போயிட்டு வா. மனசார போன்னு சொல்லல, மையுடைய வேகத்தால அவர் கையாசைத்தாரே மாணிக்க வாசகம் பிள்ளையவர். பார்த்தா சின்ன நம்பி ஆட்டுமென்று சம்மதித்து காய்கறிய தூக்குவானா.
வெள்ள குதிரையில இருந்து கொண்டு வெள்ள குதிரையில இருந்து கொண்டு வாரானே சின்ன நம்பி சின்ன நம்பி வேப்பலாம் குளத்துக்குள்ள சின்ன நம்பி அப்போ வேப்பலாங்குளத்துக்குள்ள வந்தது ஒரு சின்ன நம்பி குதிரையிட்டு இறங்குவானா வீட்டுக்குள்ள வருவானா அம்மாவான பூளுடையா எங்க போறடா சின்ன நம்பி அம்மா பூளுடையா கேட்கும் போது வாய திறக்கலைய சின்ன நம்பி கோபம் கொண்டால பூளுடையா கைய பிடிச்சா எங்கடா போற அப்பா ஏ சின்ன நம்பி உன் வாய தரேன்னா சொல்லப்பா அம்மா நம்ம மாணிக்க வாசகம் பிள்ளை மாமனாருக்கு வருஷ திதியா காய்கறி கிடைக்கலையா என்ன மாணிக்க வாசகம் பிள்ளை கொண்டு போய் காய்கறி வாங்கி கொடுத்துட்டு வாடான்னு சொன்னாரு குதிரையில போய் கொடுத்துட்டு வந்துடுறாங்க அப்ப பார்த்தா போலுடையா கைய பிடித்தால போக வேண்டாம் சின்ன நம்பி நாலுகிட்ட மாப்பிள்ளடோ நடைகடற கூடாது முகூர்த்தம் குறித்த மாப்பிள்ளடா முத்தங்கடற கூடாது அம்மா பூளுடையா சொல்லும் போது சின்ன நம்பி கேட்கலையே சொல்லும் போது அப்போ அம்மாவான பூளுடையா போகாத என் மகனே இவன் கேட்டானா கேட்க மாட்டான் கேட்கக்கூடிய பிள்ளைங்க அட போல பைத்தியாரி எந்த நேரமும் போகும்போதெல்லாம் போவாத போதுற பார்த்தா இவன் கேட்க மாட்டான் இவன் அடங்க மாட்டான் அப்படின்னு ஐயனா பிள்ளைய கூப்பிட்டா ஏ ஐயனா பிள்ளை ஏ அக்கா நான் பாப்பா குடிக்க போறேன் பசி பொறுக்க முடியாது சோறு பொங்கித்தான் அப்போ கூட பிறந்த தம்பி சின்ன நம்பி கேட்டுட்டானே கூட பிறந்த தம்பிக்காக ஐயா அடுப்பமெல்ல தூப்பாளா பானையத்தான் தூக்கி வைத்து அரிசிய கலைந்தாலே பானையில போடும்போது அரிசி பானையில போடும்போது ஆந்தையது அலறுதையா ஏ அலறுதையா அங்க அழுகுறளு கேக்குதையோ அலறுதையோ அப்போ ஆந்த அலறுதையோ அழுகுறளு கேக்குதையோ பார்த்தானே சின்ன நம்பி ஏ பேயம்மாவா ஆந்த இவ்வளவு நேரம் கத்தாம என் தம்பிக்கு சோறு பொங்கணும்னு ஓலை கொதிச்சுக்கிட்டு இருக்கு அரிசியை கிளம்பி போடுதான் ஆந்த அலறுது என்னடா ஆகாத சகுனமா இருக்க சோறு பொங்கி இறக்கணா பொங்கல் புளியோதரைய கெட்டி தம்பி கட்டுச்சாதத்தை கொண்டு போ அப்படின்னா கட்டுச்சாதத்தை வாங்கினா அம்மா பூலடையா வழிமறிக்க போவாதடா போவாத போத்துறாங்க அப்போ தலைவாசல் வாரானே தலையாதியில தட்டிடுமா வாசல் அது கடலைய வாசல் நடையதுதான் தட்டுதையா போகாதேடா என் மகனே அம்மா பூலுடையா அழுவாளா கேட்கலைய சின்ன நம்பி வாசல் விட்டு வாரவோ காய்ச்சினாயும் பூச்சினாயோ காலம் மெல்ல சுத்துதையா காலமெல்ல சுத்தும் போது
உங்களுக்கு பிரியதுக்கு மனம் இல்லையோ? இல்ல இல்ல. சரி வாங்க எல்லாரும் ஒன்னா போவோம். போவோம் போவோம். அப்போ வெள்ள நல்ல குதிரையில சின்ன நம்பி அமர்ந்திருக்க காச்சினாய் மூச்சினா பின்னால வருகுதையோ வேப்பலாங்குளமும் விட்டு பாராணி ஒரு முகமா சேரன் மகாதேவி விட்டு வெள்ளாளங்குளியதில பசி பொறுக்க முடியாமல் கட்டு சாதத்தை உழைத்தானே. அவன் பசி பொறுக்க முடியலையே. நம்ம அக்கா நமக்கு சாப்பாடு கொடுத்திருக்காளா ஐயனா பிள்ளை. அம்மா கட்டு சாதத்தை உழைச்சி பார்த்தான். பொங்கல்ல பார்க்காம புழுவான்னு எழியுது. ஐயோ ஐயோ என்ன இப்படி புழுவான்னு எழியுது? புழுவா இருக்க. பார்த்தா பொங்கலை தூக்கி குதிரைக்கு வச்சான், குதிரை திங்கல சாப்பிடல. நாய்க்கு வச்சான், நாய்க்குட்டியும் திங்கல சாப்பிடல. தூக்கி ஆத்துல எரிஞ்சான். அப்போ பொங்கல் புளியதரையும் ஆத்துல தூக்கி எரிஞ்சு வேற வழியில கைகால கழுவுவோம். கைகால கழுவுனா முகத்தை கழுவுனா அப்போ உச்சிக்கு மேல ஒரு மருத மரத்துக்கு மேல சின்ன நம்பியுடைய உச்சிக்கு மேல ஒரு கெவுளி இருந்து அடிக்கி. என்ன சொல்லு? ஆத்துல பெண்கள் எல்லாம் குளிச்சுக்கிட்டு இருந்தவா உச்சிக்கு மேல கெவுளி அடிச்சா உயிருக்கு மோசம்னு சொல்லுவாங்க. இவன் யாரு பெத்த பாலகனோ எவரு பெத்த கண்மணியோ அழக கொடுத்த தெய்வம் ஆயுள் சுத்தம் கொடுக்கலையோ. ஆத்தில் இருந்த பெண்கள் எல்லாம் அங்கிருந்த பெண்கள் எல்லாம் கண்ணீரை வடிப்பாளா. கண்ணீரை வடித்து உடனே சின்ன நம்பி பாப்பா குடி ஊர்ல ஆண்ட பிள்ளைமார்கள் வீட்டுக்கு வந்தான். பிள்ளை மக்களுடைய வீட்டுக்கு வந்த சின்ன நம்பியை கண்டு சின்ன நம்பி பா உள்ள வாப்பா. ஏ மாடஞ்சாம்பா காய்கறி வாங்கி உள்ள வை. காய்கறி உள்ள வை. சின்ன தம்பி கவனிச்சு விடு. அப்ப சின்ன நம்பிய காய்கறி வாங்கி உள்ள வச்சாச்சு. வரட்டுமா? எங்க போற? எங்க வா சின்ன நம்பி. சொல்லுதான் பிள்ளை மக்கள்கிட்ட, ஐயா பிள்ளை மாற வரட்டுமா? எங்க வாப்பா. எங்கப்பா போற? எங்க வர? இப்போ நீ ஏற்கனவே கோவக்காரம்னு சொன்னாங்க. ஆமா சின்ன நம்பி. அங்க சின்ன நம்பி கோவப்படாத. நான் சொல்வதை போடு. என்ன சின்ன நம்பி நீ கோவப்படாதப்பா. நீ பகட வீட்டு பிள்ளை. ஆமா எங்க அத்தா உன்னை அனுப்பி வச்சிருக்காரு. சரி நீ அங்க போனவனே இங்க ஒரு டீ காபி கூட குடிக்கலன்னா அங்க போய் ஏட்டி உங்க அண்ணமார பெருமைக்கு மாவடிச்சிய என் பிள்ளைக்கு ஒரு டீ வாங்கி கொடுத்துருப்பானா உங்க அண்ணன் வக்கத்தை பேலுவோம். ஆமா அப்படியும் பேசுவாங்க. சின்ன நம்பி சாராயம் குடிப்பான். வாப்பா. சின்ன நம்பி சொன்னா என்ன? நான் பிறந்தது பகடகுலமே அல்லாது சாராயம் குடித்து பழக்கம் கிடையாது. பழக்கம் இல்லன்ட்டான். அப்படியா? ஆமா. மாடஞ்சாமனை கூப்பிட்டான். மாடஞ்சாம்பான் என்ன? இவனை கூட்டிட்டு போய் எப்படியாவது மயக்கி சாராயத்தை குடிக்க வச்சிரு. வெறுன்னு தம்பி நம்பி சின்ன நம்பி பா கிளம்புறா போவோம். அப்போ கல்லு கடைக்கு கூட்டிட்டு வந்து அம்மா கொஞ்சம் குடிப்பா. கொஞ்சம் போல ருசி பாருப்பா. சாராயத்தை கொண்டாங்கய்யா கொடுப்போம் ஐயாவுக்கு. ஆமா குடு குடு. இவ்விதமாக இருக்கும்போது கருப்ப சாராயம் குடிக்கியா கல்லு வேணுமா? மாடஞ்சம்பாங்க கூட்டு வந்து ஆமா முதலாவது சாராயத்தை ஊத்தி கொடுத்தான். ஏப்பா சைடிஸ் இருந்தா குடியா? சைடிஸ் ஊரை நக்கிக்கோ சின்ன தம்பி. எனக்கு அந்த பழக்கம்லாம் கிடையாது. என் பரம்பரைக்கு அந்த பழக்கம் கிடையாது. சின்ன தம்பி இந்த ஊரை நக்கிக்கோ. எங்க பரம்பரைக்கு அந்த பழக்கம் வேண்டாயா? தொட்டு நக்கியா ரேசா? நீ தொட்டு நக்க நீங்க நக்குங்க, எனக்கு வேண்டாம். அப்போ என்ன சாராயத்தை குடிச்சான். முதல் லிட்டர் குடிச்சான். 2 லிட்டர் குடிச்சான். 3வது லிட்டர் குடிக்கும் போது அவனுக்கு கண்ணதுதான் தெரியலையே கண்ணதுதான் தெரியலையே காததும் கேட்கலையே கால பின்னி நடந்து வாரானே சின்ன நம்பி ஐயாவே மாடஞ்சாம்பா எனக்கு கண்ணதுதான் தெரியலையே
உடனே பார்த்தா எ தம்பி ஏ நம்பி சின்ன நம்பி ஆமா இது பருவப்பன கல்லடவா பதறத்தான் குலைக்குமாடோ அழகு பன கல்லடவா வாழ மிரட்டுமடா கட்டுப்பன கல்லடவா கண்ணதுதான் தெரியாது நான் வீட்டுக்கு போய் வாரேன் என்று சொல்லும் போது மாடன் சாம்பான் சொன்னான் சின்ன நம்பி உன்ன நான் கைராசி காரன் என்று கேள்விப்பட்டேன் ஆமா ஏ சின்ன நம்பி உன்னை கைராசி காரன் கேள்விப்பட்டேன் அதனால எங்க பிள்ளைமாருக்கு ஒரு கிணறு வெட்ட வேண்டி இருக்கு சரி உன் கையால 3 கூட மண்ணை வெட்டி தந்துட்டு போ அப்பா அப்படியா ஆமா சின்ன நம்பி இழந்த மனசு கொண்டவன் ஆமா அண்ணே வாரம்னு சம்மதித்தான் அப்போ கட்ட புலி விளையதில பாப்பா குடி ஊருக்குள்ள கருங்குளத்து பரவதில கரையாள வயலு பக்கம் வந்தது ஒரு சின்ன நம்பி பார்த்தா மாடஞ்சாம்பான் கூடையும் கொடுத்தானே பொட்டும் மம்பட்டிய கொடுத்தான் மாடஞ்சாம்பான் கூடையும் கொட்டும் மம்பட்டியும் கொடுத்தான் சின்ன நம்பியோ கூடைய கிளை இறக்கி வைத்தான் கொட்டும் மம்பட்டி எடுத்து முதலாவது கூட மண்ணை வெட்டி போட்டான் பிள்ளை மக்கள் எல்லாம் அந்த கொப்பரை திரவியத்துல படப்பு போட்டு இவன் எப்ப வருவான்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க கரெக்டா மணி 12 மணி ஆகி போச்சு இவனும் அங்க போய் சேர்ந்தான் முதலாவது கூட மண்ணை வெட்டி போட்டான் கண்ணும் தெரியல காதும் கேட்கல ரெண்டாவது கூட மண்ணை வெட்டுதான் மூணாவது கூட மண்ணை வெட்ட போறான் நல்லா கேட்டுக்கோங்க யாரெல்லாம் இந்த கதையை கேட்டீங்களோ படுகளை காசு போட மறந்துடாதீங்க ஆமா முதல்ல இந்த கதையினுடைய அனுபவமே அதான் யாரும் எழுந்து ரச்சிடாதீங்க அப்படி இருங்க எல்லாரும் எந்திரிச்சீங்கன்னா இடம் காணாது அப்படி இருந்து படுகளத்தை முடிச்ச பிறகு நீங்க எந்திங்க அப்போ படுகளை காசை மறந்துடாதீங்க உடனே இரண்டாவது கூட மண்ணை வெட்டினா மூணாவது கூட மண்ணை சின்ன நம்பி குனிஞ்சி வெட்டினாம்ல ஆண்ட பிள்ளையுடைய கையில இருந்த அருவாலை வாங்கினா மாடஞ்சாம்பான் சின்ன நம்பி குனிஞ்சி வெட்டும் போது மாடஞ்சாம்பான் சின்ன நம்பியுடைய கழுத்துல ஓங்கி ஒரு வெட்டு பட்டு விழுந்தானே பட்டுதான் விழுந்தானே அவன் பாரமோடு சாய்ந்தானே பட்டு விழுந்தானே ஐயா பட்டு தான் அவன் பாரமுடி சேர்ந்தான ஐயா மாண்டு மடிந்தானே அவன் மாண்டு மடிந்தானே அவன் மறுநலோகம் சேர்ந்தானே மடிந்தானே ஐயா மாண்டுதான் மடிந்தானே சின்ன நம்பி மரணலோகம் சேர்ந்தானே அவனுக்கு கொண்டை உழைந்திடமோ அவனுக்கு கொண்டை உழைந்திடமோ கொழுப்பு வந்து சரிந்திடமோ ஏ என் மகனே சின்ன நம்பி அவனுக்கு காலும் துடித்திடுமா அவனுக்கு கையும் துடித்திடுமா ஏ கொண்டை ஊழைந்திடமோ அவனுக்கு கொழுப்பு வந்து சரிந்திடமோ வரப்போ தலவாணி அவனுக்கு வரப்போ தலவாணி அவனுக்கு வாமடையோ பஞ்சு மெத்த மெத்த அங்க வரப்போ தலவாணி ஐயா வர
வரப்போ தலவாணி அப்பா வாமடையோ பஞ்சுமத்த அப்பும் காய்ச்சினாயும் பூச்சினாயும் படுகள ரத்தத்திலே விரண்டிடுமா காய்ச்சினாயும் பூச்சினாயும் சின்ன நம்பியுடைய படுகள ரத்தத்தில பிறண்டு சின்ன நம்பியுடைய படுகள ரத்தத்தில பிறண்டு ஆமா வீட்டுக்கு வந்து கதவை பரண்டியது அப்போ அம்மாவான பூலுடையா ஏ அம்மாவான பூலுடையா ஏ என் மகனே சின்ன நம்பி உனக்கு என்னாச்சோ ஏதாச்சோ எப்பா என்னாச்சோ ஏதாச்சோ ஏ அம்மாவான பூலுடையா அவ வாசலில நின்றதோரு அவ வாழை மரம் சாய கண்டா அவ இஞ்சி கிணறு இடிய கண்டா இருவாச்சி தோப்பும் அழிய கண்டா கண்டா இடிய கண்டா இந்த இஞ்சிக்கின இடிய கண்டா இருவாச்சோ அழிய கண்டா ஏ தாயான பூலுடையா ஏ எம் பாசமுள்ள மகனே ஐயா சின்ன நம்பி நீ செத்துடுவ என்று சொல்லி ஏ என் மகனே சின்ன நம்பி நான் சிந்தையில நினைக்கிறடோ நீ மாண்டுடுவ என்று சொல்லி நீ மாண்டுடுவ என்று சொல்லி ஏ உன்னை பெத்த சண்டாளி நான் மனதில் நான் நினைக்கலப்பா நான் நினைக்கவே இல்லை ஐயா மாண்டிடுவ என்று சொல்லி அப்பா மாண்டிடுவ என்று சொல்லி ஓ மனசுலையோ நினைச்சலப்பா அப்போ காய்ச்சினாயும் வழிகாட்ட தகப்பனான முத்து வீர ஏ அம்மாவான பூலுடையா அக்காவான ஐயனா பிள்ளைய தம்பி சின்ன நம்பி உன்னை என்ன பெய்ய என்ன செஞ்சான் தெரியலையே உன் மகன் உன்னை என்ன செஞ்சான் அப்பா ஏ வானகமே வையகமே ஏ வளர்ந்து வரும் தாயகமே ஏ மாட பறவைகளே மகன் சின்ன நம்பிய கண்டீர்களோ வானகமே வையகமே வளர்ந்து வரும் தாயகமே என் மகனான சின்ன நம்பி யாராவது பாத்தீங்களா பாத்தியலா பாப்பா குடி ஊர்ல மகனுடைய படுகளத்தை கண்டா பூலுடைய மகனுடைய படுகளத்தை கண்டபோது அவ அடித்தால முகமதியில பூலுடைய அடித்தால முகமதியில அவளோட ஆபரணம் அவளோட ஆபரணம் அந்த விழ அவ முட்டி முட்டி அழுதாலே பூலுடைய முட்டி முட்டி அழுதாலே அவளோட மூக்கத்தியும் அருந்து விழ ஏ என் மகனே சின்ன நம்பி ஏ நாம்பத்த என் மகனே நீ மாண்டுடுவ என்று சொல்லி நான் மனதில் நான் நினைக்கலடோ எப்பா செத்துடுவ என்று சொல்லி ஏ உன்னை பெத்த சண்டாளி பூலுடைய சிந்தையில நினைக்கலடா
நான் நினைக்கவே இல்லை ஐயா. நீ செத்துடுவ என்று சொல்லி அப்பா செத்துடுவ என்று சொல்லி ஓ நான் சிந்தையில நினைக்கிறடா. ஏ என் மகனே சின்ன நம்பி எப்பா சீமை புடலைங்கா எப்பா சித்தரத்து கத்தேரிக்கா ஓ சீவம் பிரியும் முன்ன சின்ன நம்பி சீவம் பிரியும் முன்ன அம்மாளுக்கு ஒரு சீட்டு விட்டா ஆகாதோ. இப்படி போயிட்டியா ஐயா. பிரியும் முன்ன அப்பா சீவம் பிரியும் முன்ன ஒரு சீட்டு விட்டால் ஆகாதோ. ஏ என் மகனே சின்ன நம்பி எப்பா அருமை புடலங்கா எப்பா அருமை புடலங்கா ஐயா அந்தரத்து கத்தேரிக்கா ஆவி பிரியும் முன்ன ஏ ஒன்ன பெத்த சண்டாளிக்கு ஆவிதான் பிரியும் முன்ன அம்மாளுக்கு ஒரு ஆளு விட்டால் ஆகாதோ ஆகாதோ ஐயா. ஆவிதான் புரியும் முன்ன எப்பாவி புரியும் முன்ன எனக்கு ஒரு ஆளு விட்டால் ஆகாதோ. ஏ செல்லமவனே சின்ன நம்பி எப்பா ஊருண்ட மலையேறி நீ போன ஊரும் வரணுமானா ஏ ஒன்ன பெத்த சண்டாளிக்கு எனக்கு உருண்ட மணி தெரியும் நீ போன ஊரும் தெரியாத எனக்கு தெரியவே தெரியாத ஐயா. அப்பா உருண்ட மணி தெரியும் ஐயா உருண்ட மணி தெரியும் நீ போன ஊரு தெரியாத ஐயோ ஐயா. ஏ என் மகனே சின்ன நம்பி எப்பா திரண்ட மணியேறி போன தேசமும் வரணுமானா எனக்கு திரண்ட மணி தெரியும் எனக்கு திரண்ட மணி தெரியும் போன தேசமும் தெரியாதடா ஐயா. மணி தெரியும் எப்பா திரண்ட மணி தெரியும் நீ போன தேசம் தெரியாதப்பா. அப்போ அக்காவான ஐயனாலும் ஏ என் பாசம் உள்ள தம்பி அம்மா 7 பிறவி பிறந்தாலும் ஏ என் செல்ல தம்பி சின்ன நம்பி உன்னை போல எனக்கு இனிமேல் யாரு பிறக்க போறா எப்பா என் மகனே சின்ன நம்பி அக்காவான ஐயனாலும் பார்வதி பாத்தி கட்டி இந்த பாதகத்தி ஐயனாலும் நான் ஒரு பாக்கு மரம் தலைய வச்ச அந்த பாக்கு மரம் தலையலைய நம்ம அம்மாளுட வாசலில தம்பி நீ பாதி நாளும் வாழலைய நீ வாழவே இல்லை ஐயா. பாக்குமரம் தலையலைய ஐயா பாக்குமரம் தலையலைய நீ பாதி நாளே வாழலைய. அப்பா நெய்யூத்தி வாத்தி கட்டி ஏ என் மகனே சின்ன நம்பி
நம்ம அம்மாளுட வாசலில நான் நெல்லி மரம் தலைய வச்சேன் எப்பா நெல்லி மரம் தலையலைய எப்பா நெல்லி மரம் தலையலைய நீ நெடுநாளும் வாழலைய வாழவே இல்லை ஐயா நெல்லி மரம் தலையலைய ஐயா நெல்லி மரம் தலையலைய நீ நெடுநாளும் வாழலையே அப்போ நாளிட்ட சோனச்சியா என்கணவா மன்னவர பாவிக்கு குருணி மகளாம்பு பாவிக்கு கோட்டாத்து தாளாம்பு பாவியும் கோதிதான் முடிக்கு முன்ன உங்களுக்கு கொலகாரன் எங்கிருந்தான் ஐயா பதக்கு மகிழாம்பு ஐயா பட்டணத்து தாளாம்பு இந்த பாதகத்தி புலுடையா நான் பகுந்துதான் முடிக்கும் முன்ன பாவி நான் பகுந்துதான் முடிக்கும் முன்ன உங்களுக்கு பழிகாரன் எங்கிருந்தா உங்களை கொன்னுட்டாங்களா ஐயா பகுந்துதான் முடிக்கும் முன்ன ஐயா பகுந்துதான் முடிக்கும் முன்ன உங்களுக்கு பழிகாரன் எங்கிருந்தா ஏ என் மகனே சின்ன நம்பி ஏ என் மகனே சின்ன நம்பி நீ பார்த்தாலே அம்மாளோ ஆத்தாங்கரையோரத்துல அன்னத்தை மேய விட்டேன் எப்ப மலரோசா வாசம் கண்டு மயிலோதான் கூடு கட்டும் அந்த மயில் கூட்ட களைச்சதாரு என் மயில் போன மாயம் என்ன அப்பும் பார்த்தாலே சோனச்சியா ஏ என்கனவா மன்னவர ஐயா எள்ளு கருப்பு சீல எனக்கு இளமையில எடுத்தும் பட்டு எனக்கு இளமையில தாலி வாங்க எங்க இனத்தார்க்கும் சம்மதமோ சம்மதம் இல்ல இளமையில தாலி வாங்க ஐயா இளமையில தாலி வாங்க நம்ம இனத்தாருக்கும் சம்மதமோ ஓ எத்தான் குன்னி முத்து பருப்பு சீல இந்த குமரி பெண்ணால் உடுத்தும்பட்டு எனக்கு குமரியில தாலி வாங்க எனக்கு குமரியில தாலி வாங்க எங்க குளத்தார்க்கும் சம்மதமோ சம்மதம் இல்ல குமரியில தாலி வாங்க ஐயா குமரியில தாலி வாங்க நம்ம குலத்தாருக்கும் ஏ ஐயாவே சின்ன நம்பி உன்னை பெத்த அருமை என்ன உன்னை நான் பேர் கொடுத்த நெசை என்ன உன்னை வளர்த்த அருமை என்ன உன்னை வைத்திருந்த நெசை என்ன மகனே ஏ ஐயா சின்ன நம்பி என்ன உன்னை ஊட்டி வளர்த்தம்பா ஆமா என் பாவிய உன் மகனை என் மகனை கொன்னுதான் போட்டாங்கோ பார்த்தா புலுடையா என்ன சொன்னா ஆண்டாண்டு காலங்கள் அழுது புலம்பினாலும் மாண்டாரி உலகத்துல வரப்போறது இல்ல ஆமா ஆண்டாண்டு காலங்கள் அழுது புலம்பினாலும் மாண்டாரி உலகத்துல வர போறாங்களா கிடையாது கிடையாது அம்மா சந்தன கட்ட வெட்டி அவ சந்தன கட்டையில சின்ன நம்பிய தூக்கி வைத்து கானகத்தில் எருப்பெறக்கி
சின்ன நம்பி மேலத்தான் தூக்கி வைத்து காலத்துல எரு பிறக்கனா சின்ன நம்பியுடைய ஆமா படுகளத்து மேல வைத்து ஆமையா தகப்பனான முத்து வீர பகட தாயான பூலுடைய அக்காவான ஐயனா பிள்ளை ஆமா 4 இட்ட பெண்ணான தாய் மாமன் மகா சோனச்சி சோனச்சி 3 பெண்களாக நின்று கொண்டு சொன்னா என்ன சொன்னா நாங்க பத்தினிகள் நாங்களானா தீயது பத்தி தான் பிடிக்கணுமே உத்தமிகள் நாங்களானா தீயது ஓடிதான் பிடிக்கணுமே அந்த பத்தினிகள் வாக்கு சொல்ல தீயது பத்தி பீடித்திடுமா ஐயா உத்தமிகள் வாக்கு சொல்ல ஐயா உத்தமிகள் வாக்கு சொல்ல தீயது ஓடிதான் பிடித்திடுமா அப்போ முழு முழுன்னு தீயறிய பார்த்தா பூலுடையா நம்ம பிள்ளை இல்லாத ஊர்ல நம்ம வாழக்கூடாது முத்து வீர பகடைய கைய பிடிச்சா பூலுடையா பாரும் ஐயா மகன் இல்லாத ஊர்ல வாழ வாங்க உடங்கட்டை ஏறுவோம் முத்து வீர பகடையும் பூலுடையாலும் உடங்கட்டை ஏறுனா அக்காவான ஐயனாலும் உடங்கட்டை ஏறுனா 4 இட்ட பெண்ணான சோனச்சியும் உடங்கட்டை ஏற வெள்ள குதிரையும் பார்த்தது வெள்ள குதிரையும் காட்சி நாயும் பூச்சி நாயும் உடன்கட்டை ஏறியது உடன்கட்டை ஏறும்போது வெண்டு தனிந்தாங்கோ வீர சொர்க்கம் சேர்ந்தாங்கோ சென்றவுடன் சிவனறிந்து சித்திரபுத்திர நைனார வரவழைத்து சின்ன நம்பியுடைய ஏட்ட திறந்து பார்க்கும் போது சின்ன நம்பியுடைய முன்பிறவியோ மனிதர்களும் பின்பிறவியோ தெய்வகுலம் தெய்வ பிறப்பாக சிஷ்டிக்க வேண்டும் என்று நைனார் சொல்ல ராகவன் ராமச்சந்திர பகவான் அன்னை என்னும் ஜானகி இளைய பெருமாளையும் கருப்பசுவாமியை வரவழைத்து பூவும் தண்ணீரும் தெளித்து பொறுப்பிரம்பா தட்ட சொன்னார் ராமையும் ஜானகி இளைய பெருமா தீர்த்தம் கொண்டு தெளிக்க தீர்த்தம் கொண்டு தெளித்தாங்கோ திருவரம்பா தட்டுவாராம் திருவரம்பா தட்டும் தூங்கி மூளித்ததுவோ எழுந்தானே சின்ன நம்பி ஆங்கார சொருபத்தில ஆடுவானாம் சின்ன நம்பி ஆடுவானாம் பாடுவானா ஏ போடுங்கம்மா உருகோளவ ஏ பொண்ணான மணிக்கொளவ ஆனழகன் சின்ன நம்பி காவல் தெய்வம் கருப்பனோடு திப்பையில பிறந்த பிள்ளை தெய்வமான கருப்பசுவாமி அருகி உருகி வர ஆனழகன் கருப்பசுவாமி ஆனழகன் சின்ன நம்பி தூங்கி முழித்தது போ ஆங்கார சுருவத்தில ஆடுவானம் பாடுவானா ஆனழகன் சின்ன நம்பி ஆதாளி போடுவானா தாயான பூலுடையா அப்பாவான முத்து வீரன் அக்காவான ஐயனாலும் தெய்வமாக தான் பிறந்து காட்சி நாயும் பூச்சி நாயும் வாரா அங்க ஒரு முகமா எங்கே எங்கே வாரானா ஆங்கார சொருவத்தில ஆனழகன் சின்ன நம்பி பாப்பா குடி ஊருக்குள்ள பிள்ளைமார்கள் வம்முசத்த கருவறுத்து வாரானே போடுங்கம்மா ஒரு குலவ பொன்னான மணிக்குலவ சொரிமுத்தையங்காவுக்குள்ள அங்கே ஒரு நிலைய வாங்கி அங்கிருந்து வருகுதையா ஆனழகன் கருப்பசுவாமி ஆனழகன் சின்ன நம்பி பாவநாசம் கடந்து பாவநாசம் தான் கடந்து ஆங்கார சுருவத்தில குச்சாலம் தீர்த்தமாடி குச்சாலம் தீர்த்தமாடி குதூகலமா வாரானே இடைகால் ஊரதில கருப்பசுவாமி வாசலில ஆடுவாராம் பாடுவாரா ஏ சின்ன நம்பி ஏ கருப்பசுவாமியோட வாசலில பாடுவானா ஏ சட்டநாதலாம் ஜங்கிலி பூதம் மருதுடையார் வாசல் தெய்வம் மன்னவனே கருப்பசுவாமி ஆனழகனான சின்ன நம்பி
ஆடி வாரான் ஓடி வாரான் ஓடி வரா ஆதாளி போட்டு வாரான் போட்டு வரா கருப்ப சுவாமிக்கு முன்னால முன்னால சின்ன நம்பி என்று ஒரு நிலையம் ஒரு நிலையா பூலுடையாளுக்கும் ஒரு நிலையம் ஒரு நிலையோ ஒரு நிலையம் போட்டல்லவோ பால வைக்கும் தெய்வமாக கருப்ப சுவாமி வாசலே சின்ன நம்பி அமர்ந்தா கும்மியாடி பண்ண கும்மியாடி நல்ல கொண்ட கொள்ளுங்கவ கும்மியாடி கொண்ட கொள்ளுங்கவ கும்மியாடி கும்மியாடி பண்ண கும்மியாடி நல்ல கொண்ட கொள்ளுங்கவ கும்மியாடி கொள்ளுங்கவ கும்மியாடி வளையல் கொள்ளுங்க கும்மியாடி வளையல் கொள்ளுங்க கும்மியாடி வட்டம் அடிக்கின்ற சின்ன நம்பிய வாழ்த்தி கும்மியாடிங்க அம்மா ஆலேலம் கும்மி ஆலேலம் முறுக்கு மீசையாம் வீரப்பல்லாம் முண்ட கண்ணு கத்த கொண்ட கட்டான் முண்ட கண்ணு கத்த கொண்ட கட்டான் வட்ட பொட்டுக்கார சின்ன நம்பிய வாழ்த்தி கும்மி அடிப்போம் ஆலேலம் கும்மி ஆலேலம் ஆன வரத பாருங்கம்மா ஆனா அசைந்து வரத பாருங்கம்மா வரத பாருங்கம்மா ஆன வரத பாருங்கம்மா ஆனா அசைந்து வரத பாருங்கம்மா வரத பாருங்கம்மா ஆனா அது வரத பாருங்கம்மா வரத பாருங்கம்மா ஆன மேல வரும் ராமசுவாமிக்கு அட்டி எண்மின்னத பாருங்கம்மா ஆலேலங்குமே ஆலேலோ ஆலேலங்குமே ஆலேலோ ஆலேலோ ஆலேலங்குமே ஆலேலோ குதிரை வரத பாருங்களேன் குதிரை குதிச்சு வரத பாருங்க அம்மா வரத பாருங்கம்மா குதிரை குதிச்சு வரத பாருங்க அம்மா வரத பாருங்கம்மா குதிரை மேல வரும் கருப்ப சுவாமிக்கு கொண்ட இலகையும் பாருங்கம்மா ஆலேலங்குமே ஆலேலோ மங்கள வாழியது வாழியது பாடுவதற்கு பாடுவதற்கு மங்கள வாழியது வாழியது பாடுவதற்கு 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 பாட சரஸ்வதிய அம்பிகை அருள் புரிவார் ஆதி வெள்ளி எண்ணும் கையிலை வாழும் அரணுடன் பார்வதியோ என்றைக்கும் மிகவே வாழ்க வளரும் வைகுந்தம் தனிலே வாழோ பச்சமாலிச்சுமியோ என்றைக்கும் மிகவே வாழ்க சத்தியலோகம் மண்ணும் பிரம்மலோகம் தனிலே வாழும் சதமுகம் சரஸ்வதியோ என்றைக்கும் மிகவே வாழ்க வரி கொடுத்தார் வாழ வேண்டும் வரி பிரித்தார் வாழ வேண்டும் நாட்டாமை தர்ம கர்த்தா நலம் பெற்று வாழ வேண்டும் பந்தல் போட்டவர் வாழ வேண்டும் மைக்கு செட்டு வைத்தவர்கள் ஒளி ஒளி அமைத்து தந்த அன்னார்களும் வாழ வேண்டும் அன்னதானம் போட்டவர்கள் ஆனந்தமா வாழ்க வாழ்க பந்தல் போட்ட மக்கள் எல்லாம் பௌசுடனே வாழ்க வாழ்க இருக்கையிடம் தந்தவர்கள் மாவளக்கு எடுத்தவர்கள் மங்களமா வாழ வேண்டும் குளவையிட்ட மங்கையரின் கொடிமங்கல்யம் வாழ்க வாழ்க எல்லோரும் வாழ வேண்டும் எங்குருவும் வாழ வேண்டும் பாடினவர் வாழ்க வாழ்க பக்க புலவர் எல்லாம் வாழ்க வாழ்க வாழ வேண்டும் ஐயா வாழ வேண்டும் 100 கோடிய 100 கோடி மலை முருகனுடைய சன்னதி போ ஐயா 100 கோடி
அப்பா ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று அருமுகம் உண்டு ஈசனுடைய ஞான ஒளி பேசும் முகம் ஒன்று பேச முகம் உண்டு கூறுமடி ஆர்வனைக தீர்த்த முகம் ஒன்று முகம் உண்டு 1 ரூபா வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று நின்ற முகம் உண்டு மாறுபடா சூரனை வதைத்த முகம் ஒன்று முகம் உண்டு பள்ளியை மனம் போலேற வந்த முகம் ஒன்று அந்த முகம் உண்டு 6 முகம் ஆன பொருள் நீ அருள வேண்டும் அருள வேண்டும் ஆதி ஸ்ரீ அருணாச்சலத்தி மேல் அமர்ந்த பெருமா